ஒரு மனித தவறு. வெள்ளத்தை வந்து வருமுன் வந்து காத்து அதன் அடிப்படையில் வந்து வெள்ளம் வராமல் தடுத்திருந்தா இந்த விடியாத அரசு வந்து அது வந்து சரியான நடவடிக்கை இருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுக்க தவறியதன் காரணமாக ஒரு சிபிசிஎல்ல எண்ணெய் கழிவுகள் வேஸ்ட் ஆயில்னு சொல்கிறாங்க, கச்சா ஆயில்னு சொல்கிறாங்க. இப்போ ட்ரிபியூனல் கூட என்ன சொல்லியிருக்கு, முழுக்க முழுக்க இது வந்து சிபிசிஎல்னுடைய ஒரு மனித தவறு, இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து அது இது வாங்கியிருக்காங்க. சிபிசிஎல் வந்து பொறுப்பேற்றுக்கணும் இந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அதே போல் ட்ரிபியூனல்லையும் சிபிசிஎல் தான் வந்து ஒரு முழு பொறுப்பெடுத்துக்கணும், அரசு எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அரசை பொறுத்தவரை ஒரு தட்டி கழிக்கிற வேலை செய்யக்கூடாது. ஏன்னா அரசு தான் வந்து உடனடியாக மக்களை வந்து எதிர்நோக்கிற விஷயம், மக்கள் வந்து எதிர்நோக்கிற ஒரு விஷயம் தான் அரசு என்ன செஞ்சது அப்படின்னும் அரசு வந்து முழுக்க சிபிசிஎல்ல வாதாடி அதன் அடிப்படையில் வந்து இவர்களுக்கு வந்து நிவாரணம் பெற்று தருவது. அதே போல் அரசு வந்து வெள்ளத்தை தடுக்க தவறியதன் காரணமாக இருக்க 6000 ரூபா கொடுத்தா கூட ஸோ இந்த மாதிரி வாழ்வாதாரம் வந்து தவிக்கின்ற சூழ்நிலையில் இப்போ நாங்கள் கூட தான் ஆயில் ஸ்பில்லேஜ் ஒரு கப்பல் வந்து எண்ணூர் காமராஜ் துறைமுகத்தில் வந்து கப்பலில் வந்து கசிவு ஏற்பட்டு கரெக்டாக மரக்கானவரில் இந்த சைடு பழையவர்கல்லில் பாதிப்பு ஏற்பட்டது. நாங்கள் தட்டி கழிக்கலையே, நிவாரணம் வந்து அவங்க வந்து கொடுக்கும்போது நாங்கள் வந்து வாங்கி தரோம். அது வந்து நாங்கள் வழக்கு போட்டோம் கப்பல் கம்பெனி மேலேயே. அது வந்து ஒரு 200 கோடி ரூபா அவார்டு ஆகி இன்ட்ரீமாக 100 கோடி ரூபா கொடுத்தாங்க. அப்போ நான் மீன்வளத்துறை அமைச்சர் தான், அன்றைக்கி 100 கோடி ரூபா எல்லா கிராமத்துக்கும் கொடுத்தோன்னே. இப்போ அதோட தொடர்ச்சியாக இப்போ 100 கோடி ரூபா வந்தது கொடுத்தாங்க. ஆனால் கப்பல் கம்பெனி கொடுத்துட்டு சொல்லி நாங்கள் கொடுக்கலையே, நாங்கள் வந்து கொடுக்காம இல்லையே. நாங்கள் வந்து சொசைட்டி மூலமாக எல்லா மீனவ கிராமங்களுக்கும் பணம் கொடுத்தோம். அதாவது வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் மீனவர் கூட்டு சங்கம் இருக்குது, ஆண்களுக்கு இருக்குது, மகளிருக்கு. அதெல்லாம் கணக்கு எடுக்கணும். மரக்கானவரில் கணக்கு எடுத்து அவங்க வாழ்வாதாரம் போயிடுச்சு, அதனால் அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே இங்கேருந்து பழையவேற்காடுலேருந்து மரக்கானவரில் குறிப்பாக இந்த 6 கிராமம் நான் சொல்கிறேன், இந்த 6 கிராமம் இந்த முகத்தோரத்தை ஒட்டி இருக்கிற கிராமங்கள் அவங்களுடைய அந்த படகுகள் போயிடுச்சு. படகுலாம் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆயில், அந்த க்ரூட் ஆயில் இருக்கு இல்லையா, அந்த ஆயில் போய் டெபாசிட் ஆகிடுச்சு. அவங்க வீடு தொடச்சிட்டு இருக்க முடியும். இப்போ அந்த அளவுக்கு வந்து இருக்கணும்ப்பா, அந்த இதில் தொழில் போகல அவங்க. இப்போ அதை விட்டுட்டு அவங்க இப்போ 3 நாள் தொடச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து அவங்களெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்குறதுக்கு அதுக்கு ஒரு இது கொடுக்கணும், நிவாரணம் கொடுக்கணும். ஒரு 3 நாளாவது ஆகும் அவங்க க்ளீன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு. வலை போயிடுச்சு. வலை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு போட்டை 1.5 லட்ச ரூபா. இன்றைக்கி இதே ஸ்டேஜில் எடுத்து போனால் ஃபயர் ஆகிற சூழ்நிலை இருக்குது. திடீர்னு தீப்பத்தம், அந்தளவுக்கு அந்த ஆயில் எல்லாமே உள்ளே கசிஞ்சு கிடக்குது. சரி, அது ஒரு பக்கம். ரெண்டாவது என்னென்னா அந்த இது வலைகள் பார்த்தா ஒரு வலையை 5 7 லட்சம் ரூபாய்க்கு பெருமான வலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு கணக்கு எடுத்து இந்த 6 கிராமத்துக்கு அவங்க இன்னொன்று கேட்குறது என்ன, நம்ம ஏற்கனவே வந்து நார்த் சென்னை வந்து தெர்மல் பவர் பிளான்ட் கட்டும்போது அம்மாவுடைய ஆட்சியில் 96 ஆண்டு காலத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் வேலை கொடுத்தோம். அந்த மாதிரி சிபிசிஎல் பண்ண தப்புக்கு வந்து அவங்க வேலை கொடுக்கணும். 6 கிராமத்து சார்ந்தவங்களுக்கு வேலை கொடுக்கணும், ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் வேலை கொடுக்கணும், நிவாரணம் கொடுக்கணும், படகு வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒன்று பணம் கொடுக்கணும். வலை எல்லாம் போச்சா அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து வலைக்கு உண்டான பணம் கொடுக்கணும். மொத்தமாக பார்த்திங்கன்னா இப்போது ஆயிலை வந்து முதல்ல எடுக்கணும். ஏன்னா இந்த ஆயில் வந்து மேலே இருக்கிறதுனால ஆக்சிஜன் வந்து மேலே வந்து சுவாசிக்க முடியாது. இப்போது ரெண்டாவது இவங்களுக்கே உள்ளூர் கிராமவாசிகளுக்கு 6 கிராமத்தை சார்ந்தவங்களுக்கு சுவாச பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த ஆயிலால். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு அதுக்கு உண்டான நடவடிக்கை எந்த அரசும் இந்த விடியாத அரசு எடுக்காது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ இந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே வந்து உற்பத்தி பண்ணுற அளவுக்கு வந்து மேலே வந்து ஒரு கோட்டிங் ஆகிப்போச்சு. இப்போ முகத்துவாரமே பார்த்திங்கன்னா அப்படியே கோட்டிங் இருக்குது. பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு டெக்னாலஜி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க சூழ்நிலையில் அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி உடனடியாக வந்து ஆயிலை வந்து அந்த க்ரூட் ஆயிலோ இல்லைன்னா வேஸ்ட் ஆயில்னு சொல்லக்கூடிய அந்த ஆயிலை அவங்க வந்து டெக்னாலஜி மூலமாக ஒரு போர்க்கால அடிப்படையில் எடுக்கணும். இன்னும் வந்து கற்காலத்தில் இருக்க மாதிரி வாலியும் அந்த மக்கும் கொண்டு வந்து வச்சு அதை வச்சு முண்டு ஊற்றுற வச்சு பார்க்கும்போது எப்படிப்பட்ட ஒரு கோமாளித்தனமான விஷயத்தை இன்றைக்கி அரசு அரங்கேற்றிருக்கிறது தெரிய வரும். சரி, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது அந்த பிளாட்டிங் பேப்பர், நம்ம தான் ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா பிளாட்டிங் பேப்பர் என்ன பண்ணுவோம், இங்கி வந்துன்னா பிளாட்டிங் பேப்பர் வச்சு ஒத்தி எடுப்போம். சமுத்திரத்துலேயும் இல்லை வந்து ஒரு முகத்தோரத்தில் பிளாட்டிங் பேப்பரை வச்சு எடுப்பாங்க. அது முட்டாள்தனமாக இந்த வேலை இருக்குது. அதனால் இதெல்லாம் விட்டுட்டு ஐஐடியில் அவங்களுடைய உதவி நாடி என்ன உடனடியாக செஞ்சு பழைய நிலைமைக்கு இந்த முகத்தோரத்தை கொண்டு வர முடியும், அந்த மாதிரி ஒரு கன்சல்டன்சி பெற்று
உடனடியாக வார் ஃபுட்டில் இறங்கினா அவங்க வந்து மறுபடியும் போய் இந்த கடல்லேருந்து எல்லா உயிரினங்களும் இங்கே வந்து இனவருத்தி பண்ணும்போது இந்த முகத்துவாரத்தை நம்பி வாழுகின்ற 6 கிராம மக்களுடைய வாழ்வும் வந்து விடியும். இல்லைன்னா இந்த விடியாத அரசில் அது கேள்விக்குறியாகும். ஏன்னா அது வரையில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான நிவாரணம் எல்லாமே வந்து பண உதவி, அதே போல் பொருள் உதவி, இந்த வேலை வாய்ப்பு இதெல்லாம் கொடுக்கணுன்னு தான் அவங்களுடைய வேண்டுகோள். 10 கிலோமீட்டர்லாம் கிடையாது, அதனால் அவ்வளோ கிலோமீட்டர் வந்து கிட்டத்தட்ட ட்ராவல் ஆகிருக்கு. இப்போ அதனால் இவங்க வந்து ஒவ்வொரு நொடி அதாவது வந்து ஒரு தாமதம் ஏற்படுத்துகின்ற நிலை வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை வந்து விளையாடுகின்ற ஒரு விஷயமாக தான் நிச்சயமாக பார்க்க முடியும். அதனால் அது கப்பலோ இல்லைனா ஒரு டெக்னாலஜியோ இல்லை ஐஐடியினுடைய கன்சல்டன்சி கொண்டு வந்து இல்லை பாருங்கள் இப்போ எவ்வளோ முட்டாள்தனமானது. ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா மாதவரம் ஏரியா இது ரெட் ஹில்ஸ் ஏரியாவில் தான் நினைக்கிறேன், மூர்த்தி ஏரியாவில். அந்த ஏரியாவில் ஒரு இது ப்ளீச்சிங் பவுடர் போது மைதா மாவு போடுறாங்க நாரை குப்பத்தில். அந்த மாதிரி ஒரு முட்டாள் அரசு இருக்குது, என்னத்தை பண்ணுறது. அந்த மாதிரி இல்லாமல் உண்மையிலே வந்து ஐஐடியினுடைய கன்சல்டன்சி பெற்று இயல்பு நிலைக்கு அது திரும்பினா தான் மட்டும்தான் இந்த மறுபடியும் வந்து இந்த கடல் வாழ் உயிரினங்களை இங்கே வந்து குஞ்சு பிரிப்பதன் மூலம் அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கு மேம்படுகின்ற ஒரு வழியாக இருக்கும். எனவே அதில் காலம் தாழ்த்தாமல் செய்ய வேண்டியது அரசுடைய பொறுப்பு. நல்ல கேள்வி கேட்டீங்க. நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்கள் சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்களை சந்திக்கவே இல்லை. மக்களை சந்தித்தா தானே மக்கள் என்ன பிரச்சனை சொல்கிறாங்கன்ட்டு நான் அவங்களுக்கு தெரியும். மக்களை சந்திக்காமல் சும்மா இந்த ஃபோட்டோ அரசு வெறும் ரிமோட் அரசு வெறும் ஃபோட்டோவை மட்டும் காமிச்சிச்சு. அந்த ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு அவங்க பாட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஓஹோ நல்லா செயல்படுறீங்க அவ்வளோதான். இதான் மக்களை சந்திக்கணும்ல. மக்களை சந்திக்கலையே, எங்கே சந்திச்சாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எந்த தடுக்கப்பட்டாங்க காவல்துறை மூலமாக வந்து அந்த குழுக்கிட்ட தங்களோட நிலையை வந்து நான் தான் ஏற்கனவே சொன்னேன், மக்களை தடுக்காதீங்க, அப்போ தான் உள்ளபடி உள்ள நிலையை தெரியும்போது நமக்கு நிதி அதிகமாக கிடைக்கும். ஆனால் இவங்களுடைய குழு வெளிப்பற்ற போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக அங்கங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போலீஸ் வச்சு மக்களை தடுத்துட்டு வெறும் அந்தந்த இடத்துல ஃபோட்டோவை மட்டும் காமிச்சிருக்காங்க. ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்களும் காஃபி சாப்பிட்டுட்டு ஓஹோ ஆஹா பேஸ் சொல்லிட்டு போயிட்டாங்க. 2 வாரத்தில் நாங்கள் அறிக்கை தரேன்னு சொல்லிட்டு. அதிகமாக மீனவ மக்கள் இந்த பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு மீன்வளத்துறை அமைச்சர் வந்து இங்கே கேட்கல, அவங்க பாதிக்கப்பட்டவங்க பார்க்கலன்னு சொல்லி குற்றச்சாட்டு. ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி மக்களை சந்திக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அடிப்படையில் தான் மாவட்ட செயலாளர், இன்றைக்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பகுதி செயலாளர் எல்லாமே இன்றைக்கி வந்து எங்கள் ஃபீல்டில் இருக்கிற. இன்றைக்கி அவங்க எங்கே ஃபீல்டில் வந்தாங்க, எல்லாம் ஓடி ஒழிஞ்சிட்டாங்களே. இந்த மழைக்கு கிட்டத்தட்ட வந்து 4ஆம் தேதி 5ஆம் தேதி கடுமையான மழை, 3ஆம் தேதியிலேருந்து மழை பெஞ்சிட்ருக்கு, 4ஆம் தேதி மழை பெஞ்சிட்ருக்கு. கடுமையான சூழ்நிலேருந்து கூட ஒருத்தரும் வந்து எட்டி பார்க்கல. ஆனால் களத்தில் முழுமையாக வந்து மக்களாக உழைக்கின்ற இயக்கம் அனைத்து இந்தியா இப்போ கழக பூச்சாவுடைய அந்த உத்தரவு ஏற்று எல்லா இடத்துலையும் வந்து வேண்டிய நிவாரணப் பொருட்கள், ஆறுதல், மீட்பு பணி எல்லாத்தையும் செஞ்சு வந்துச்சு. இப்போ போட்டு வந்து பார்த்திங்கன்னா மீனவரை வந்து ஈடுபடுத்துனாங்களா சொல்லுங்கள். சென்னையை பொறுத்தவரை அன்றைக்கி 2015 சரி, அதே போல் 2018 சரி, 19 சரி, அந்த மாதிரி மழை காலங்களில் மீனவரை பொதுவாக ஈடுபடுத்தணும். ஏன்னா போட்டெல்லாம் வந்து இது பண்ணும், போட்டே வந்து கொண்டு வரல, மீனவரையும் ஈடுபடுத்தலை. அப்படி வந்து இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா எதை பற்றியும் கண்டுக்காமல், மக்களை பற்றி கண்டுக்காமல் வஞ்சித்திருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க மட்டும் எப்படி வரப்போகிறாங்க, வரமாட்டாங்களா? இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் வந்து நாங்கள் எங்கே உங்கள் அப்பா வீட்டு காசை கேட்டோம், மத்திய அரசு நிதி இது வரி பணத்தை தான் கேட்குறோம். அமைச்சர் யார்? உதயநிதி ஸ்டாலின். அவரா? அதுதான் பணமாக கேட்டுருக்கோம். ஆமாம், அது மாதிரி தான் நான் மக்களும் கேட்குறாங்க. இங்கே உங்கள் அப்பா வீட்டு பணமாக கேட்குறாங்க, அள்ளி கொடுத்துட்டு போகணும்னு நாங்கள் கேட்குறோம். நாங்களாக தான் கேட்குறோம், மாநில அரசு கேட்குறோம். உங்கள் அப்பா வீட்டு பணமாக கேட்குறீங்க, உங்கள் தாத்தாவுக்கு உங்கள் அப்பா வீட்டு பணத்தில் வந்து செலவு இது 81 கோடி ரூபாயில் செலவுக்கு போகிறீங்க. உங்கள் அப்பா வீட்டு பணத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 42 கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது கார் ரேஸு, என்ன ஃபார்முலா 2 அந்த பந்தயம் எடுத்துறீங்க. அதேக்கு தான் நாங்கள் கேட்குறோம். அதனால் முதல்ல வந்து நீங்கள் யோகியமானு பாருங்கள். அதனால் அழுத்தம் கொடுத்து வாங்குறத பாருங்கள். சும்மா மக்களை சந்திக்க விடாமல் பண்ணிட்டு குழுவுக்கு வந்து காஃபி சுண்டல் எல்லாம் கொடுத்துட்டு அனுப்பிட்டு இப்படி பேச வேணாங்க. அதனால் 38 எம்பி இருக்காங்க, 38 எம்பி அங்கே பார்லிமெண்ட் கூடியிருக்கு. அதை ரைஸ் பண்ணி அதிகமான அளவுக்கு நிதி வாங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்தா அது ஒரு நல்ல விஷயமா பார்ப்பாங்க. நம்ம கேள்வி என்ன சார், இந்த இப்போ இந்த ஆற்றுல இது மாதிரி இது வந்து சேரலன்னு நேற்று பத்திரிகையில் அரிசி நிவாரண வந்து மக்களுக்கு யாருக்குமே கொடுக்கல. இது எல்லாத்துலேயும் பார்த்தா ரேஷன் அரிசி கொடுத்துருக்காங்க.
அதை வந்து தூக்கி அவன் மூஞ்சிலே கிடாச்சிட்டு போயிட்டாங்க எல்லாமே. ரேஷன் அரிசி கொடுத்துருக்காங்க. இதுக்காடா எங்களை வந்து இவ்வளோ நாளாக காக்க வச்சேன்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றிட்டு போனாங்க. அதான் நடக்குது. அதனால் ஒரு நிவாரணம் வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு இன்றைக்கின்னா எவ்வளோ வந்து 6000 ரூபா போதுமா இந்த காலத்தில் சொல்லுங்கள். இந்த காலத்தில் 6000 ரூபா போதுமா தம்பி? அவங்க ஒரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா டிவி போச்சு, ஃப்ரிட்ஜு போச்சு, வாஷிங் மிஷின் போச்சு, துணிமணி போச்சு. இதெல்லாம் 6000 ரூபாயில் எதாவது பண்ண முடியுமா தம்பி? ஒன்றும் பண்ண முடியாது. 6 நாள் அவங்க வாழ்வாதாரம் போச்சு. அவங்க ஒரு நாளைக்கு 1000 ரூபான்றதுல 6000 ரூபா. ஆனால் பொருள் எல்லாம் சரி. நாங்கள் வந்து 5000 ரூபா அந்த காலத்தில் வந்து 5000 ரூபா நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க. 5000 ரூபா தான் கொடுத்தாங்க அம்மா. நாங்கள் 6000 ரூபா கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் 2000 ரூபா கொடுத்தா 3000 ரூபா கொடுப்பீங்களா? 1000 ரூபா போட்டு. அப்போ அன்றைக்கே 10000 ரூபா கொடுத்தா இன்றைக்கி 11000 ரூபா தருவீங்க. இன்றைக்கி அன்றைக்கி இருந்த சூழ்நிலைக்கு 5000 ரூபா பெரிய விஷயம். ஏன்னா விலைவாசி அன்றைக்கி கட்டுக்குள்ளே இருந்தது. 5000 ரூபா பெரிய விஷயம். ஆனால் இன்றைக்கி என்ன பிரச்சனை? இன்றைக்கி விலைவாசி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 4 மடங்கு இருக்குது. இன்றைக்கி பணம் அதிகமாக இது வீக்கம் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு. இப்போ அன்றைக்கி 5000 ரூபா மதிப்பு இன்றைக்கி 15000 ரூபா. அதான் வந்து நம்ம கழக போச்சா 12000 ரூபா கொடுத்துட்டு போங்களேன். எதுக்கோ கண்ணா பின்னான்னு ஒரு செலவு பண்ணுறீங்க. உருப்படி இல்லாத செலவு, ஒரு தேவையில்லாத செலவு, மக்களுடைய வரி பணத்தெல்லாம் வந்து காலி பண்ணுறீங்க. மக்கள் கஷ்டப்பட்டு செலவு பண்ணுற வரி கட்டுறதெல்லாம் வந்து தேவையில்லாத உருப்படி இல்லாத திட்டங்களுக்கு கொண்டு போகிறீங்க. இன்றைக்கி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நேரடியாக வந்து பயன்பெற வகையில் இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் கணக்கெடுத்து அவங்களுக்கு அரிசி, மளிகை சாமான்கள், துணிமணி இதெல்லாம் கொடுத்துட்டு போயிடலாம். ரேஷன் அரிசி கொடுத்து இன்றைக்கி அவமானப்பட்டிருக்காங்க. சிபிஎஸ்சியில் வராங்க இன்னைக்கு இல்லை, அவங்க பொறுத்தவரை வந்து கல அளவில் போகணும். மக்களுடைய பிரச்சனை கேட்கணும். மக்களுடைய பிரச்சனையை வந்து மக்கள்கிட்ட போய் கேட்காம சும்மா வந்து மக்களெல்லாம் தடுத்துட்டாங்க இவங்க. அதே மதிய குழு கேட்கல. சரி மக்களை சந்தி கொடுங்க. ஒரு ஃபோட்டோ பார்த்தா சரியாது. அதனால் அவங்க என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். பார்த்த பிறகு உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். தொழில்நுட்ப அதாவது லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்து ஆயில் எடுத்துட்டோம்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. 6000 பேருக்கு வந்து இன்னைக்கு நிவாரண பொருள் அமைச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பகுதி மீனவர்களுக்கு எதுவும் இது வரைக்கும் வரல. அந்த அறிக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை, நிவாரண பொருட்கள் கொடுக்குறதுன்றது கொடுக்கட்டும். ஆனால் அதோடு இருக்கக்கூடாது. அவங்க கேட்குறது என்னென்னா வேலை வாய்ப்பு. நீ தானே பண்ண தப்பு. மனித தவறு யாருது? சிபிசிஎல்து. அப்போ சிபிசிஎல்லில் யார் மனித தவறு அவனை உள்ள தள்ளணும். புரியுதாமா? அவனை உள்ள தள்ளணும். அவன் அஜாக்கிரதை தானே. அது அவன் ஒழுங்காக வச்சுருக்கணும் இல்லையா சிபிசிஎல். அவன் மேலே கேஸை போட்டு உள்ளே தள்ளணும். ஒன்று. ரெண்டாவது வேலை வாய்ப்பு கொடுக்கணும். கிராமத்துக்கு ஒருத்தர் 6 கிராமம் தானே. கிராமத்துக்கு ஒருத்தர் வேலை கொடுத்துட்டு போங்க. நாங்கள் கொடுக்கலையா? அதை கிராமத்துக்கு கொடுத்துட்டு போங்க. நீங்கள் நார்த் சென்னை கட்டும்போது எல்லா கிராமத்துக்கும் நாங்கள் கொடுத்தோம். அது வேறு கொடுத்துட்டு போங்க. அது மட்டும் இல்லை, வெறும் அரிசி பருப்பு இதெல்லாம் கொடுக்குறீங்க. ஓகே, நிவாரணம் வந்து எந்தெந்த போட்டு போச்சு, வலை எவ்வளோ போச்சு, அதெல்லாம் கணக்கெடுக்கணும். மரக்காணம் வரையில் ஆயில் ஸ்பில்லேஜ் இருந்தது. கூட்டுறவு சங்கம் மூலமாக பணம் கொடுக்கணும். இங்கேருந்து பழவேற்காட்டிலேருந்து மரக்காணம் வரையில் அதுவும் மீனவர்கள் எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து மீனோட உற்பத்தி வந்து பாதிப்பு. இங்கே வந்து குஞ்சு பொரிக்கிற ஒரு இனவர்த்தி செய்கிற ஒரு பாதிப்பு ஏற்பட்டு போச்சு. அது பழைய நிலைமைக்கு வரணும்னா ஐஐடியினுடைய கன்சல்டன்சி வச்சு பழைய நிலைமைக்கு கொண்டு வர அளவுக்கு ஒரு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கின்றது தான் எங்களுடைய அந்த எதிர்பார்ப்பு.